ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் வள்ளி இன்ஜினியரிங். இது என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஷாஃப்ட்டில் வந்து நம்ம கீவே போட போகிறோம். டர்னிங் பண்ணியாச்சு. கீவே போடுறதுக்காக டூல் வந்து நம்ம ஃப்ரீயாக போகிறதுக்காக ஒரு 8 mm ட்ரில் வந்து ஒரு 5 mm டெப்த்துக்கு வந்து நம்ம ட்ரில் பண்ணி ஷேப்பிங் மிஷினில் வந்து நம்ம வந்து கீவே கட் பண்ண போகிறோம். இதை மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் லாங் ஃபார்ம் வீடியோவாக நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம லேத்தை பற்றி நம்ம வந்து நிறைய நம்ம சேனலில் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். பேசிக்காக புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. நம்ம வேலை பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.